ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா போக்கோ X3. அதுதான் நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து செப்டம்பர்லேயே லான்ச் பண்ணலான்ட்டாங்க. அதோட டேட் பார்த்தீங்கன்னா 22 செப்டம்பர் 22 இந்த ஃபோன் லான்ச் ஆகுது. இந்த ஃபோனுக்கு தான் நம்ம நிறைய பேர் முதல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஃபோனோட ஃபீச்சர்ஸ், அப்புறம் இந்த ஃபோனோட பழைய ஃபோன், அதாவது பழசு இந்த ஃபோனோட சீரிஸோட பழைய ஃபோன், அதாவது போக்கோ X2 அதோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் நாட் அதோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதாவது நாட்னா OnePlus நாட். சரி, ஃபஸ்ட்டு இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்ப்போம் வாங்க. இந்த ஃபோனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6.67 இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ரெசல்யூஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட சிப், அதாவது ஸ்னாப்ட்ராகன் 732G கொடுத்துருக்காங்க. அதான் சிப்செட் கேமிங்க்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் கேமர்ஸாக இருந்தாலும் வாங்கலாம், நல்ல சிப்செட் தான். கேமரா பார்த்தீங்கன்னா 64 மெகா பிக்சல் குவாட் கேமரா, அதாவது 64 மெகா பிக்சல் ப்ரைமரி, 13 மெகா பிக்சல் வைடு, 2 மெகா பிக்சல் மேக்ரோ, அப்புறம் 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சர் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு சோனி IMX682 அது சென்சார் தான். அதனால் சோனினாலே அந்த நல்ல கேமரா இதுதான் இருக்கும். அதனால் இந்த கேமரா பற்றி நம்ம வருத்தப்படணும்னு இல்லை. என்னதான் இருந்தாலும் நம்ம ஃபோனை பற்றி இப்போ ஃபுல் ஒப்பீனியன் கொடுக்க முடியாது. ஃபோன் எப்போ லான்ச் ஆகுதோ அதை டெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும். சரி, இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 19,999 ஸ்டார்டிங்லேருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம போக்கோ X2ஓட இதை கம்பேர் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா போக்கோ X2வில் அதே சைஸ் தான். சைஸ் வந்து 6.67 இன்ச்சஸ். அதில் எந்த அப்கிரேடும் கிடையாது. அதாவது சிப்செட் பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகன் 730 இருக்குது இதில் போக்கோ X2வில். அதில் வந்து நம்ம போக்கோ X2லையும் வந்து ஸ்னாப்ட்ராகன் 732. அதனால் அப்கிரேடுன்ற மாதிரி எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அந்த ரெண்டு தான் ஏறி இருக்குது. முக்கால்வாசி ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்புறம் கேமரா 64 மெகா பிக்சல் குவாட் கேமரா அதே தான். இதுலேயும் அப்கிரேட் இல்லை. செல்ஃபி கேமரா பார்த்தீங்கன்னா அது சொல்ல மாட்டேன் பாருங்கள். போக்கோ X3யில் வந்து 20 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, இதுலேயும் சேம் 20 மெகா பிக்சல். ஆனால் X2வில் வந்து டியூவல் கேமரா கொடுத்துருந்தாங்க செல்ஃபியில் 20+2 மெகா பிக்சல். இப்போ வந்து அதையும் தூக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி போக்கோ X2வில் வந்து 4500 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. X3யில் வந்து 5160. அதில் வேணால் கொஞ்சம் அப்கிரேட் இருக்குது. அப்புறம் சார்ஜிங் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா போக்கோ X2வில் வந்து 27 வாட்ஸு, போக்கோ X3யில் வந்து 33 வாட்ஸ். அதனால் வேணால் இதை ஒரு சின்ன அப்கிரேட்னு வச்சுக்கலாம். ரிஃப்ரெஷிங் ஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதே 120 ஹெர்ட்ஸ் தான். அதுலேயும் அதே தான். அதனால் இதில் வந்து நம்ம அப்கிரேடுன்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை, வேஸ்ட்டு தான். அப்கிரேடுன்னு நம்ம நிறைய எதிர்பார்த்துருப்போம், ஆனால் நம்மளுக்கு அது கிடைக்கல. இது ரொம்ப மோசமான ஒரு சீரீஸாக தான் விட்டுருக்காங்க இதில் இந்த தடவை. அதுக்கு X2ஓட கம்பேர் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரில. இப்போ வாங்க நம்ம OnePlus நாடோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது நாடுக்கு ஒரு போட்டியாக இருக்குமான்றதை செக் பண்ணலாம். கேமரான்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாடில் வந்து 48 மெகா பிக்சல் ஸ்குவாட் கேம் தான் கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்ம போக்கோ X3 வந்து அதை அந்த கேமரா வாய்ஸில் பார்த்தீங்கன்னா அது பீட் பண்ணிடுச்சு. ஏன்னா 64 மெகா பிக்சல் குவாட் கேமரா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஃப்ரெஷிங் ஹெர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட போக்கோ X3யில் 120 ஹெர்ட்ஸ், ஆனால் OnePlus நாடில் 90 ஹெர்ட்ஸ் தான். அந்த விஷயத்துலையும் நம்மளோட போக்கோ வந்து இதை தோக்கடிச்சிருச்சு. இப்போ ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகன் 765G கொடுத்துருக்காங்க நாடில். ஆனால் வந்து நம்மளுக்கு அதில் வந்து 732 தான். அதனால் அது நாட் தான் ஜெயிச்சிருக்கு. இது 4G தான் போக்கோ X3யில். இதில் வந்து நாடில் வந்து 5G. செல்ஃபி கேமரா வந்து டியூவல் 32 MP. X3யில் வந்து சிங்கிள் கேமரா 20 மெகா பிக்சல்ஸ். எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து இது 25,000, அது ஒரு 20,000 போது கொஞ்சம் போட்டியாக தான் இருக்கும் அந்த ப்ரைஸ் ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா. ஓகே, அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.